ஓகேவா? ஓகேவா, தேங்க்யூ. இந்த ரோடு வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரோடு. ஏன்னா அப்பப்போ அந்த உதர்ந்த வண்டியில். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ட்ராவலோ கப்பல். ஹை TCSQUAD எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ TCSQUAD பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்மளோட ஃபர்ஸ்ட் ரைட் பண்ண போகிறோம். அதாவது வந்து இங்கேருந்து நான் வந்து சிரம்பானில் இருக்கேன். சிரம்பானில் இருந்து குவாந்தான் கிட்டத்தட்ட ஒரு 250-280 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ காலைல 7 மணிக்கே கிளம்புற பிளானு. பட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 10:30 மணி ஆச்சு. ஏன்னா காலைல எந்திரிக்கும் போது சரியான மழை. ஸோ ஓகே, ஓப்பனிங்கே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே வெயிட் பண்ணி 10:30 மணி ஆச்சு. பரவாயில்ல. ஸோ கிளைமேட் வந்து இப்போ வந்து வெயில் குறைவாகவும் அப்புறமா வந்து நார்மல் கிளைமேட்டில் தான் இருக்குது. ஸோ இதுவே நம்மளுக்கு வந்து ரைட் பண்ண சூப்பரான ஒரு கிளைமேட் தான். ஸோ ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 288 கிலோமீட்டர்ஸ் போக போகிறோம். அண்டு எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகும்னு தெரியல. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வேறு. போகிற வரல நான் வந்து ஜும்மா தரணும். ஓகே ஸ்குவாட், அப்படின்னு நம்ம வந்து ரைடு கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஸ்குவாட், அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன் வீட்டில் இருந்து. ஸோ சின்னதாக ஒரு ஷார்ட் கட் இருக்குது. இங்கேருந்து போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம மெயின் ரோடுக்கு போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எனக்கு கிட்டத்தட்ட 280 கிலோமீட்டர்ஸ் மாதிரி காட்டுது. ஸோ எத்தனை மணிக்கு போய் சேருவேன்னு தெரில. பட் வந்துவே நான் வந்து ஜும்மா போயிடணும். எனக்கு கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ்க்கு மேலே காட்டுது நம்மளோட ஜேர்னி. ஸ்குவாட் வியூ வந்து உங்களுக்கு கிளியராக இல்லைனா கொஞ்சம் சாரி. இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஆர்டர் பண்ண அடாப்டர் இருக்குல்ல, மைக் அடாப்டரு, அது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நீட்டாக கூட இருக்கிறதுனால வந்து நம்மளால் கேமரா வந்து ஆங்கிள் சரியாக வைக்க முடியல. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஒரு ரைட் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் ரைடில் வந்து கொஞ்சம் கரெக்டான அடாப்டர் வாங்கி கரெக்டான வியூ வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு 7 மணிக்கே கிளம்புறான்னு பார்த்தேன் ஸ்குவாட். ஐயோ, எந்திரிக்கும் போதே மழை. உங்களுக்கு ரோடை பார்த்தாலே தெரியுதா இருக்கும், ரோடெலாம் தண்ணியாக இருக்கும். எந்திரிக்கும் போதே மழை. ஸோ அதனால் வந்து 10:30 மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. ஸோ 10:30 மணி கிளம்ப ரெடி ஆகிட்டு திரும்ப பார்க்குற ஆங்கிள் சரியாக இல்லை. இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணால் சம்டைம் அந்த அடாப்டர் உடைய சான்ஸ் இருக்குது. ஸோ உடஞ்சிச்சின்னா இன்னும் நம்மளுக்கு கஷ்டமாயிடும். அதனால தான் ஸோ இந்த ஆங்கிளே நான் போகிறேன். ஸோ வாங்க ஸ்குவாட், அப்படி நம்ம வந்து மெயின் ரோட்டில் போய் பார்க்கலாம். ஓகே ஸ்குவாட், அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து அந்த வே டு குவாந்தான், அதாவது வந்து நம்ம குவாந்தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இந்த ரோட்டில் வந்து 2 ரோட்ஸ் இருக்குது. ஒன்று ஹைவே இருக்குது, இன்னொன்று வந்து நார்மல் ரோடு இருக்குது. நான் நார்மல் ரோடு தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நார்மல் ரோடு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து நம்மளுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகலாம். ஹைவேஸில் வந்து எனி டைம் ஒரு விதமான ப்ரெஷர் இருக்கும். நம்ம வந்து ஹைவேஸில் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வர்றோம், லைட் அடிப்பான், ஹார்ன் அடிப்பான், தலைவலி இருக்கும். ஸோ எனக்கு வந்து நார்மல் ரோட்டில் போக பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம நார்மல் ரோட்டில் தான் போக போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ கிளைமேட் ஓகே, கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஸ்குவாட், நீங்கள் உங்களுக்கு கவனிச்சிங்கன்னா தெரியல, என்னோடய ஃபோன் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபோன் ஸ்டாண்டு என்னாச்சுன்னா, என்னோடய பூனை வந்து ஃபோன் ஸ்டாண்டை உடச்சிட்டு அன்றைக்கி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தேன், உடச்சிருச்சு. ஸோ எனக்கு வந்து எமர்ஜென்சிக்கு எனக்கு ஃபோன் ஸ்டாண்டும் இல்லை. திரும்ப ஆர்டர் பண்ணால் திரும்ப ஒரு 3 to 4 days ஆகும் வர்றதுக்கு. அதனாலே நான் என்ன பண்ணேன்னா, இருக்கிற ஃபோன் ஸ்டாண்டே கொஞ்சம் சூப்பர் க்ளூலாம் வச்சு கொஞ்சம் டேப்பெல்லாம் வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ திரும்ப போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புதிய ஃபோன் ஸ்டாண்டும் அடாப்டர் ஆர்டர் பண்ணணும். ஏன்னா வந்து அடாப்டர்னால் வந்து இந்த மைக் கனெக்ட் பண்ணுற அந்த ஒரு சின்ன ஒரு வயர் இருக்குது. அந்த வயர் வந்து ப்ராப்ளம்னா கொஞ்சம் லென்த்து கூடியாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து அதை வந்து கரெக்டாக நம்ம ஆங்கிள் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ரோடு வந்து 100% தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானும் போய் வீடியோ செக் பண்ணதான் தெரியும் எனக்கு. போலீஸ் வண்டி போகுது. ஸோ இந்த போர்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு விதமான விலங்கு இருக்குது. அந்த விலங்கு வந்து சம்டைம் ரோட்டில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு கலர் வந்து பேண்டா மாதிரி இருக்கும். பட் பேண்டா இல்லை, அதில் உடம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சினவாங் தாண்டி இப்போ வந்து கோலப்பிலா ரோடுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ கோலப்பிலா ரோடு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ½ அன் ஹவர் ரைடு இப்படி தான் இருக்கும். அப்படியே 2 மலைகளுக்கு நடுவில் தான் போவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ரோடு வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரோடு. ஏன்னா அப்பப்போ இந்த மாதிரி விலங்கு வரும். இன்னொன்று வந்து வெஹிக்கல்ஸும் திடீர்னு ஃபாஸ்ட்டாக வருவாங்க. ஸோ எனக்கு இப்போ பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா இந்த ஒரு ஃபோன் ஸ்டாண்ட் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஓடோமீட்டர் சரியாக தெரியல. ஸோ அது ஒரு ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ரைடில் கொஞ்சம் எனக்கு நர்வஸாக இருக்குது. அதாவது வந்து பைக்கும் ஓட்டிக்கிட்டு நம்ம வந்து கேமராவையும் ஹேண்டில் பண்ணி மைக்கும் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரைட்னால கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்குவாட் நான் வந்து மலேசியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் இருக்கும்ல. அதில் வந்து நம்ம வந்து இந்த சின்ன பைக்கு தான் ஓட்டிருந்தோம். ஸ்ரீலங்காலன்னா பெரிய பைக் ஓட்டிருந்தோம். பெரிய பைக்னால் முன்னாடி டேங்க் வந்தது. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஆசை பெரிய பைக்கு தான் ஓட்டணும். ஏன்னா ஸ்ரீலங்காவில் நம்ம வந்து அந்த பெரிய டேங்க் வச்ச பைக் ஓட்டி பழகிருச்சுல. அதனாலேயே இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப இப்போ தான் வாங்கிட்டு இப்போ தான் ஓட்டுறேன். திரும்ப கொஞ்சம் கண்ட்ரோல் குறவாக இருக்குது. ஸோ அதெல்லாமே கற்றுக்கணும். இந்த ஒரு ரைடு முடியும் போது இந்த பைக்கை நான் ரொம்ப கற்றுப்பேன்னு நினைக்கிறேன். காலைல சாப்பிடல, ஒன்றும் பண்ணல, அப்படியே கிளம்பிட்டேன். ஏன்னா வந்து காலைல 7 மணிக்கு கிளம்பணும்னு நினச்சேன். 10 மணி 10:30 மணி ஆச்சு. வீட்டில் அப்படியே இருந்தேன். ஏன்னா மழையும் வேறு, சாப்பாடும் வாங்க போக முடியாது. டீ செஞ்சேன், பட் டீ குடிக்கிற மூடில். ஏன்னா வந்து 7 மணி எனக்கு வந்து டைமிங் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து 7 மணிக்கு நான் கிளம்புனா 7 மணிக்கு கிளம்பணும். அப்போ தான் நான் வந்து ஒரு 12 மணிக்காச்சும் நான் வந்து போய் அங்கே சேர்ந்துட்டு ஜும்மா போகலான்னு பார்த்தேன். பட் முடியலை. இப்போ வந்து லேட் ஆகிடுச்சு. பட் ஓகே, போயிட்டு பார்ப்போம். ஸோ ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்தாச்சு. இந்த ஏரியாவில் நான் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, இந்த ஏரியாவில் பாருங்கள், ரோட்டில் சின்ன கடைங்க இருக்குது. எனக்கு இந்த ஏரியாவில் வந்து என்ன ஸ்பெஷல்னா வந்து இது இருக்குல்ல, வாத்தை வந்து அப்படி பாபக்யூ மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இது கடைங்கள் அப்படி தொங்கிட்டு கீழெல்லாம் வந்து சாக்கோல் போட்டு அதை அப்படியே வாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆளுங்க வந்து வாங்குவாங்க. ஒரு வாத்து கிட்டத்தட்ட 40 ரிங்கிட் வரும். 40 ரிங்கிட்னா 50 ரிங்கிட்னா கிட்டத்தட்ட 900 ரூபா வருதுன்னு வச்சுங்களேன் ஒரு வாத்து. ஸோ பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் இருக்குது. நான் இந்த ரோட்டில் 2-3 தடவை வந்திருக்கேன் ஸ்குவாட். அதுலேயும் வந்து இப்போ நம்ம போகிற ஊருக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை போயிருக்கேன். என்னாச்சுன்னா நம்ம வந்து அதுவும் நம்ம ட்ராவல் போய் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா மெமரி கார்டு மிஸ்ஸிங். ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழகான வீடியோஸ் எடுத்தோம். எல்லாமே ஒரு மெமரி கார்டில் ஃபுல்லாக காணாமல் போயிடுச்சு. ஸோ அதான் ஃபஸ்ட்டு ரைடே திரும்ப அங்கேயே போகலாம். நம்மளுக்கு வந்து அங்கே ஒரு நிறைவேறாத ஒரு இது ஒன்று இருக்குல்ல, வீடியோ திரும்ப எடுக்கணும்னு ஆசை. அதுக்கு தான் போகிறோம். பட் இந்த டைம் பைக்கில் போகிறோம். ஓகே ஸ்குவாட், அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஜமாபோன்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து இன்னும் 120 மைல்ஸ் கட்டின கிலோமீட்டருக்கு மாற்றலை. அதான் தெரில எத்தனை கிலோமீட்டர்னு. ஸோ ஸ்குவாட் பார்த்திங்கன்னா இந்த ரோடு நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னா, இந்த ரோடு வந்து மலேசியாவோட ஒன் ஆஃப் தி ரொம்ப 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 பழைய காலத்து வில்லேஜஸ். சரியா, இங்கே இருக்கிறது வந்து மலேசியாவோட பழைய வீடு ஸ்டைல் அண்ட் அந்த காலத்து மக்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே போகிறோம். அந்த வழியாக போகும்போது நம்மளுக்கு வந்து ஃபீல் குட். ஏன்னா வந்து மோஸ்ட்லி ஸ்ரீலங்காவிலையும் வந்து ரோடு வந்து இப்படி நார்மல் ரோடு தான் அதிகம். ரொம்ப வந்து ஹைவேஸ் அதிகமாக இல்லை. ஒரு செலக்டட் டெஸ்டினேஷனுக்கு மட்டும்தான் ஹைவேஸ் இருக்குது. ஸோ அதனாலே நான் வந்து எனக்கு இந்த ரோட்டில் போக பிடிக்கும். ஏன்னா இந்த ரோட்டில் போகும்போது எனக்கு அப்படி ஸ்ரீலங்காவில் ரைட் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல். நம்ம வந்து தலைவலிலாம் ஓட்டலாம். ஐயோ, ஒரு குரங்கு அடிபட்டிருக்கு பாவம். ஸோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம போயிட்டுருக்கிறது வந்து குவாந்தான் சொல்கிறது வந்து பஹாங் டிஸ்ட்ரிக்கு கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது. ஸோ போவோம். நம்மளோட ரைடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, இந்த வீடியோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, இந்த வியூ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, என்னோடய கேமரா வியூவு.
ஸோ ஸ்குவாட் திரும்ப சொல்கிறேன், கேமரா வியூ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னை வந்து இந்த ஒரு ரைடு மட்டும் கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. நம்ம வந்து அடுத்த ரைடில் நான் வந்து அந்த கரெக்டான அடாப்டர் வாங்கி கரெக்டான வியூ செட் பண்ணிடுறேன். ஸோ மைக் சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்டு நம்ம பைக்கோட ரிவ்யூ நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலை. நம்ம பைக் வாங்கி இப்போ வந்து கிட்டத்தட்ட 2 month ஆகுது. பைக்கோட ரிவ்யூ சொல்லலை. பைக் வாங்கி இன்றைக்கி தான் நான் ரைடே பண்ணுறேன் ஸ்குவாட். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் பைக் நம்ம வந்து வீட்டில் தான் இருந்துச்சு, பெருசாக ஓட்டலை. சின்னது வீட்டு பக்கத்தில் அங்கே கடைக்கு அங்கங்கே போயிட்டு வந்துருந்தா. நான் வந்து ரைடுன்னு இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். ஸோ வந்து இந்தியாவில் உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர்ஸ்லாம் இருப்பாங்க. பட் மலேசியாவில் வந்து யார் செய்கிறாங்கன்னு தெரியல. பட் மலேசியாவில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான கண்டென்ட் தரலான்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம். அண்ட் பெரிய தலைவலி வந்து இந்த ஃபோன் ஸ்டாண்ட் அடிக்க கீழே இறங்குது. எனக்கு வந்து ஓடோமீட்டர் தெரியல. ஸ்குவாட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரப்பர் தோட்டம். ஸோ இது வந்து ஃபுல்லாக ரப்பர் தோட்டம். மலேசியாவோட இந்த மெயின் பிஸ்னஸில் வந்து ரப்பர் ஒன்று. அந்த காலத்து மக்கள் வந்து ரப்பரு வெட்டி தான் அவங்களோட வாழ்வாதாரம் அவங்க தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முன்னேறி பிஸ்னஸ்ஸு ஜாபு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ என்னோடய ஒய்ஃபோட அம்மா கூட வந்து சொன்னாங்க, அவங்க அந்த காலத்தில் ரப்பரு தோட்டத்தில் போய் ரப்பர் வெட்டிட்டு வந்தவங்க தான் அப்படின்னு. ஸோ அதெல்லாமே கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்களும் வந்து அந்த பழைய காலத்து லைஃப் ஸ்டைலை வந்து தெரிஞ்சிருக்காங்க, அந்த லைஃப்பில் இருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரோட் பாருங்கள் எவ்வளோ கூலாக அப்படி எம்டியாக இருக்குது. இன்றைக்கி என்னோடய சான்ஸ் என்னென்னா, மார்னிங் மழை பெய்ஞ்சிச்சு, அதோட வெயில் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ரைடிங் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூடு இல்லாததுனால. ஸோ இந்த ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா இது இப்போ இந்த என்னோடய ரைட் சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பாம் ட்ரீ. அதாவது வந்து நம்ம வெஜிடபிள் ஆயில் சொல்லுவோம்ல, அந்த வெஜிடபிள் ஆயில் எடுக்கிற மரங்கள் தான் இது. இந்த மரங்களுக்கு வந்து இந்த மரங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இவங்களே வீடு கொடுப்பாங்க தங்குறதுக்கு எல்லாமே. இங்கே அங்கேயே தங்கி அங்கேயே வேலை செய்வாங்க. அண்டு இதில் எனக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சதுக்கு வந்து தமிழ் மக்கள் நிறைய பேர் இதில் வேலை செய்கிறாங்க. ஃபாரினர்ஸும் வந்து இங்கே வேலைக்கு எடுத்து வரப்படுறாங்க. ஆனால் இந்த வேலை வந்து ரொம்ப ஈஸியெல்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை தான் இந்த பாம் ட்ரீ. ஏன்னா அந்த மரத்தில் வர்ற அந்த காய் இருக்குல்ல, அந்த ஒரு காயை வந்து தூக்குறது வந்து ரொம்ப கஷ்டம், சரியான ஹெவி அது. ஓகே ஸ்குவாட், அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து குவாந்தான் ரோட்டில் இருக்கோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட 198 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம 250னா ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் 65 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து இன்னொரு 198 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஃபுல்லாகவே காட்டுப்பாதை தான், இந்த மாதிரி தான் இருக்கும் 2 பக்கமுமே. ஸோ வெஹிக்கல்ஸ் ரொம்ப குறவாக தான் இருக்கும். ஆனால் வந்து அப்பப்போ விலங்குங்க வரும், இல்லைன்னா பாம்புங்க வரும் ரோட்டில். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து டேக் கேர் பண்ணி போகலாம். ஏன்னா பாவம் அடிபட்டுச்சுன்னா செத்துரும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்தே நம்ம போகலாம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவாட் அப்படியே மோஸ்ட்லி எம்டியாக இருக்கும். இன்னொன்று வந்து எப்படி சொல்கிறது, ஆளுங்களும் குறவாக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் நான் வந்து காரில் போகும்போது தான் யோசித்தேன், இந்த ரோட்டில் பைக்கில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ரோடு ஃபுல்லாக எம்டியாக இருக்குது, 2 பக்கமே காடாக இருக்கா, நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். பட் பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து நமக்குள்ளே இருக்கிற பயத்தை நம்ம வந்து இது பண்ண முடியும், குறைச்சிக்க முடியும். ஸோ ஓகே, ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரெயிட் ரோடு 43 மைல்ஸ் வரைக்கும் நேராக தான் போக வேண்டியது இருக்குது, எங்கேயும் திருப்ப வேண்டியதில்லை. எனக்கு ஸ்குவாட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு இல்லை. ஆனால் சில விஷயம் நான் வந்து பைக் நான் வாங்கும்போது நான் நினச்சேன் ஓகே எல்லாமே கரெக்டாக நம்ம செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த ஃபோன் ஸ்டாண்டு வாங்கினேன். இப்போ எனக்கு வந்து இந்த பைக் ஓட்டுறதை இந்த ஃபோன் ஸ்டாண்டை ஃபோக்கஸ் பண்ணுறதே எனக்கு ஒரு வேலையாக இருக்குது. எனக்கு அது கடுப்பாக இருக்குது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ரைடில் ஸோ மல்டி டாஸ்க் பண்ணணும். ஸோ கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது. ஓகே, நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த நர்வஸை விட இப்போ குறைஞ்சிருச்சு. ஸ்டில் என்ன நர்வஸ்னா ஸ்குவாட், நான் வந்து இப்போ வீட்டில் தனியாக தானே ஸ்குவாட் இருக்கேன். அம்மா அப்பாலாம் ஊரில் இருக்காங்க, ரஷிதா ஊரில் இருக்குது, பிள்ளைங்களும் ஊரில் இருக்குது. எனக்கு வந்து ஒரு பக்கம் லைட்டாக எனக்கு வந்து பிள்ளைங்க அம்மா அப்பா ரஷிதாவோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. சரிம்மா, வீடு அப்படியே எப்போ பார்த்தாலும் ஆளுங்க அப்படி கலகலன்னு இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் எனக்கு வந்து அந்த ஒரு தனிமை ஃபீல் ஆகுது. அதுதான். ஸோ
பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, ஃபுல்லாக அப்படியே எம்டியாக யாருமே இல்லாமல் முன்னாடி ஒரு கார் போய்கிட்டு இருக்கு, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேறு யாருமே இல்லை. பார்ப்போம் போகிற வரல நம்மளுக்கு வந்து இளநீ கிடச்சா குடிப்போம் ஸ்குவாட். இளநீ நல்லது உடம்புக்கு, ஸோ இளநீ கொஞ்சம் குடிப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ் ஓட்டி வந்தாச்சு. இதே ஸ்ட்ரெயிட் ரோடு சாரி ஸ்குவாட். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் 30 மைல்ஸ் காட்டுது, அதாவது வந்து ஒரு லெஃப்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நேர் ரோடு தான் ஸ்குவாட். பார்த்தீங்கன்னா கடைசியாக 25 கிலோமீட்டர் எப்படி வந்தேன்னு தெரில, அந்த உதர் வந்து வண்டியில் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 102 போய்கிட்டு இருக்கு. முதல்ல நான் 120 டச் பண்ணேன். பட் நான் ஆன்லைனில் பார்த்த வரைக்கும் இந்த பைக்கு வந்து 145 வரைக்கும் என்னமோ டாப் ஸ்பீட் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டில் வந்து காரில் போகும்போது ஒரு ப்ராப்ளம் இருக்குது ஸ்குவாட். என்னென்னா லாரிங்க போவோம், லாரிங்க வந்து மெதுவாக போகும்போது அந்த பின்னாடி வர்ற கார் எல்லாமே மெதுவாக தான் போகணும். பாவம், அவங்களாலையும் லாரியாலையும் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா சின்ன ரோடு தானே, அவங்களாலையும் ஓரம் கட்டி நிப்பாட்டவும் முடியாது. மோஸ்ட்லி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அது வந்து அவங்களோட லாரியை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு கார்லாம் போய் விட்டுருவாங்க. மோஸ்ட்லி சம்டைம் மட்டும் அவங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்காது, ஏன்னா ரோடு அவ்வளோ இதாக இருக்காதனால. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. நான் பெட்ரோல் ஆல்ரெடி நான் வரும்போது அடிச்சிட்டேன், அவுட் ஆஃப் கேமரா தான் வந்து பெட்ரோல் அடிச்சிட்டேன். ஸோ பெட்ரோல் ஃபுல் டேங்க் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும், நீ ஸ்டாப் பண்ணலாம் ஸ்குவாட். தாகமாக இருக்குது, ஒரு பக்கம் பசியாக இருக்குது. இன்னும் 173 கிலோமீட்டர் இருக்குது, ஓகேவா? ஸோ அது ஓட்ட முன்னாடி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பிரேக் எடுத்துகிட்டு போனால் போகிற வழியே ஒரு மஸ்ஜித் இருந்துச்சுன்னா தொழுதுட்டு அப்படியே போயிடலாம் ஸ்குவாட். அது மட்டும் இல்லாமல் ஸ்குவாட், நம்மளோட பைக்கு எடுத்ததுக்கப்புறம் ஸ்குவாட் ஐயோ நிறையா பிரச்சனை. இந்த ஒரு ரைடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 2 months ஆயிடுச்சு. இதோட அக்சசரிஸ் வாங்கணும், இதோட நம்ம கேஜெட்ஸ் வாங்கணும். இப்போ இந்த கேமரா மவுண்டிங்கு, கேமராவோட அந்த மீடியா மோட் கூட நான் வந்து எப்படி வாங்கினேன்னா செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன். பிராண்ட் நியூ 400 வெள்ளிக்கு மேலே போகுது. அதில் வந்து அடாப்டரோட இருக்குது, பழைய ஸ்டைலு. பட் அது வந்து இப்போது நான் முன்னாடி பார்க்கும்போது 120 ரிங்கிட், இப்போ 200 வச்சதுக்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ ஏன்னு தெரியல, ப்ரைஸ் ஏறி இருக்குது. ஸோ ஆன்லைனில் வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து தேடிட்டு இருந்தேன். மீடியா மோட் வந்து ஒருத்தர் வந்து சீப்பாக விலை குறைவு கொடுத்தாரு. ஸோ அதனால் அதையே நான் வாங்கிட்டேன். அதையே வாங்கி இப்போ நான் வந்து போட்டுட்டு போகிறேன். பட் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால், நம்ம வந்து மலையில் ஓட்ட முடியாது. மலையில் ஓட்டும் போது தண்ணி போயிடும். எனக்கு வந்து இந்த ஒரு மீடியா மோட் வந்து 200 ரிங்கிட் எனக்கு காஸ்ட் ஆச்சு செகண்ட் ஹேண்ட். அண்டு மைக்கு வந்து நான் வந்து ரோடு தான் வாங்க ட்ரை பண்ணேன். பட் ரோடு செம்ம எக்ஸ்பென்சிவாக இருக்குது ஸ்குவாட். அதனால தான் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிற கேஜெட்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் வாங்கலாம் ஸ்குவாட். ஏன்னா எனக்கு வந்து இன்கம் அவ்வளோவா இல்லை ஸ்குவாட். அதனால வீடியோவில் குவாலிட்டி கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஸ்குவாட். நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே மச்சான் நம்ம டிடிஎஃப் ஃபேமிலிக்குள்ளே இன்னொருத்தர் வந்துட்டார் மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ ரைடு எப்படியோ அஜீஸ் வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஸ்குவாட் கிட்ட கேட்டோம், ரைடு பண்ணுறது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு. ஓகேனாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்குவாடோட ரிக்வெஸ்ட், ஸ்குவாடுக்கு அது வேணும்னு சொன்னனால தான் இவ்வளோ ட்ரை பண்ணி எல்லாமே செஞ்சிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நல்ல கண்டென்ட்ஸ் கொடுக்க பார்க்குறேன். அதே டைமில் மேக்ஸிமம் நீங்களும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ மலேசியாவில் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நல்ல அழகான ஸ்பாட் எல்லாமே கூட்டி போகிறேன். என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் பிடிக்காது தெரியுமா. எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும். டூரிஸ்ட் எல்லோரும் போகிற இடத்துல போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்காது எனக்கு. அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பார்த்துங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது வந்து 2 பக்கமே அடர்ந்த எஸ்டேட்டு, ஃபுல்லாகவே பாம் ட்ரீன்னுவாங்க, பாம் மரம். ஸோ அந்த 2க்கு நடுவில் தான் போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி கொஞ்சம் கார் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து வாட்டர் பேக் இல்லை. நம்ம வாட்டர் பேக் எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா எமர்ஜென்சிக்கு தண்ணி வந்து இல்லை. ஸோ தண்ணி அதெல்லாம் இங்கே வச்சுக்கிறேன். தாகமாக தான் இருக்குது, எங்கேயாச்சும் நிப்பாட்டிட்டு ஒரு ரெடியாக குடிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா ரைடு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ண பிடிக்கல, நல்லா இருக்குது ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஸோ
பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட முதல்ல நான் சொன்னேன் உங்களுக்கு 31 மைல்ஸ்ன்னு. ஸோ இப்போ 16 மைல்ஸ் தான், கிட்டத்தட்ட ஒரு 16 மைல்ஸ் தான், கிட்டத்தட்ட ஒரு 25-30 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்தாச்சு. அப்படியே ரோடு எம்டியாக இருக்கா. ஸோ உங்கள் கூட ஏதாச்சும் பேசிகிட்டே போகலான்னு நினச்சேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி நான் வந்து இப்போ ஓகே இப்படி இருக்கேன்னா என் லைஃப்பில் வந்து நான் வந்து கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப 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 கஷ்டமான பாதைகள். அதாவது ஸ்கூல் காலத்துலேருந்தே நான் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கேன். என்னோடய ஸ்கூல் காலத்துலேருந்தே எப்படின்னா, நான் எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்து கடவுளுக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கணும், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் நான் வந்து என் அம்மா அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா என் அம்மா அப்பா வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள், அதாவது வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிற நாள்லேருந்து எங்கள் அம்மா அப்பா நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க ஸ்குவாட். ஸோ எங்கள் அப்பா வந்து வாரத்தில் 2 நாள் தான் வீட்டுக்கு வருவார். அவர் கூட நானும் போய் கொலம்பூவில் போய் ஸ்கூல் போவேன். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை என் வீட்டுக்கு கூட்டி வருவார். கையில் ஒரு 3 பேக்கில் எல்லாம் வீட்டு ஜாமான்லாம் போட்டுக்கிட்டு, அவ்வளோ பாரம் அந்த 3 பேக்கையும் தூக்கி என்னையும் கையால் பிடிச்சிக்கிட்டு கூட்டிகிட்டு வருவார். அந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் அதை பண்ணார். ஸோ அது நான் ஒரு நாளுமே நான் வந்து அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணதில்லை. ஆனால் அவருக்கு நான் இன்டைரக்டாக நான் சொல்லியிருக்கேன். அப்பாவுக்கும் பையனுக்கும் வந்து மோஸ்ட்லி ஒரு இது இருக்கும்ல, சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் இருக்கும், புரியுதா? அது அந்த வயசு. ஸோ நான் அப்பாவுக்கு ஒரு நாள் சொன்னதில்லை, தேங்க்ஸ் சொன்னதில்லை. ஆனால் நான் இப்போ நான் சொல்கிறேன், அவரை மாதிரி அப்பா யாருக்கும் கிடைக்காது. ரொம்ப லவ்லி பர்சன். அண்டு எங்கள் அம்மா லைஃப்பில் வந்து ஒரு வாரியர் சொல்லலாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து தனக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லை, எங்களுக்காக மட்டும்தான். இப்போ வரைக்குமே எங்களுக்காக தான் வாழ்கிறாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு அப்பப்போ சண்டை வரும், ஆனால் குட்டி சண்டைங்க. அப்போ நானே போய் பேசிடுவேன் தெரியுமா. ஸோ எப்படி நான் வந்து ஸ்கூல் போகிற காலத்தில் வந்து எனக்கு வந்து சைக்கிள், எங்கள் அப்பா அம்மாவுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க கூட அந்த வசதி இல்லை. அவங்களுக்கு அந்த டெய்லி அந்த வருமானம் அந்த வீட்டு செலவுக்கே சரியாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு நாள் நான் வந்து காலில் எழுந்திரிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து ஒரு சைக்கிள் வாங்கி வச்சுருக்காரு. அந்த சைக்கிள் நான் எனக்கு இன்னும் வரைக்கும் எனக்கு அந்த சைக்கிள் விற்றுட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் வந்து அந்த சைக்கிள் தான் என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு விஷயம். நிறைய மெமரிஸ். அதுக்கப்புறம் என்னோடய ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் எங்கள் அம்மாவுக்கு வந்து என் பாட்டி காசு கொடுத்தாங்க. அவங்க எல்லா பிள்ளைங்களும் கொடுக்கும்போது எங்கள் அம்மா வந்து அந்த காசுக்கு வந்து எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாங்க. அந்த கம்ப்யூட்டர் சரியாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அந்த கம்ப்யூட்டரில் தான் நான் வந்து நிறைய விஷயம் படித்தது தெரியுமா. கம்ப்யூட்டர் ரிப்பேரிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயமே நல்லா படித்தேன். எனக்குள்ளே எப்போவுமே ஒரு டெக்னாலஜிக்கான ஒரு இது இருந்துச்சு, புதிய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு. அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னாலே தெரியல, நான் வந்து யூடியூப் பக்கம் அப்படி வந்துட்டேன். ஸோ யூடியூப் பக்கம் வந்து கேமரா, ஃபோன்ஸ் அப்படின்னு வந்துட்டேன். ஆனால் ஸ்குவாட் நான் என் லைஃப்பில் வந்து சம்பாதிச்சேன்னு கேட்டிங்கன்னா சம்பாதிச்சேன். ஆனால் வந்து நான் எதுவுமே சேர்த்து வைக்கல. ஏன்னா நான் எப்போவுமே என்னோடய மெமரிஸ்க்கு நான் வந்து ஃபீட் பண்ணுறது ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதாவது வந்து எனக்கு வந்து காசு வந்து ரொம்ப சேர்த்துக்கிட்டு வீடு அப்படிலாம் இருக்க எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய விஷயம் கற்றுக்கணும். நான் வந்து வீட்டில் இருந்தால் கூட கூகுள் ஏதாச்சும் தேடி பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை தேடி கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து இது பண்ணலாம். என்னோடய ஸ்கூல் காலத்தில் நான் படித்தேனான்னு கேட்டிங்கன்னா ஸ்குவாட் நான் பெருசாக படிக்கலை. ஆனால் எப்போ ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சுட்டு நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, எனக்கு கேமரா பிடிக்குது, எனக்கு வந்து ட்ராவலிங் பிடிக்குதுன்னு வரும்போது அதுக்கேற்றதை நான் தேட ஆரம்பித்தேன். அப்போ நானே படித்தேன் ஸ்குவாட். அதுதான் உண்மையான படிப்புன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் பிள்ளைங்களை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க, அதை படி இதை படின்னு. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு படிக்க வச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காகவே தனக்கு பிடிச்சதை படித்து தனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து போகும். ஸோ எப்போ நம்ம வந்து பிள்ளைங்களோட தேவையை நம்ம கண்டுக்காமல் நம்மளோட தேவையை நம்ம உழைக்கிறோமோ அந்த பிள்ளைங்களுக்கு படிப்பும் பாதி தான் கிடைக்கும், அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதும் கிடைக்காம போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்த்து அதை வச்சு நீங்கள் வந்து இது பண்ண பாருங்கள். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எனக்கு
முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் தான் எனக்கு பிடிப்பாங்க. எனக்கு எது பிடிச்சிருக்கு, எதை பண்ண பிடிச்சிருக்கு அதை மட்டும் எனக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க எப்போவுமே. ஸோ அது மாதிரி தான் TC ஸ்குவாட். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து அந்த நார்மல் ஒரு ரோட்டில் வந்து இருந்தோம்ல, அந்த ரோட்லேருந்து இப்போ வெடியாகி லெஃப்ட் எடுத்தோம். லெஃப்ட் எடுத்து இப்போ நேராக போய்கிட்டு இருக்கோம். இன்னும் 126 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. ஸோ இப்போ சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு பிரேக்கில் கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஜும்மாவுக்கு போயிடலாம். ஸ்குவாட் ஜும்மாவுக்கு டைம் ஆச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் போய் அங்கே ஏதாச்சும் ஒரு கடையில் நிப்பாட்டி லைட்டாக ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜும்மாவுக்கு போயிடலாம். ஜும்மா முடிச்சுட்டு திரும்ப நம்ம ரைடு கண்டினியூ பண்ணலாம் ஸ்குவாட். அது மட்டும் இல்லாமல் ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வாசனோட படம் ரிலீஸ் ஒரு இன்டர்வியூ போய்கிட்டு இருந்துச்சு. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஏன் ஒருத்தன் வந்து அடிமட்ட நிலையிலேருந்து அப்படி மேலே வரக்கூடாதா, வந்தால் இப்படி தான் நீங்கள் செய்வீங்களான்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எல்லாருமே இப்போ இந்த கிட்டத்தில் ஒரு வீணா போனவர் தான் இருக்கான் யூடியூப்பில், அஹமத் மீரான்னு சொல்லி. அவர் சேர்ந்துக்கிட்டவர். அவர் எப்படின்னா அவர் வந்து நல்ல டாப்பில் ஒரு ஆக்டரோ ஒரு டைரக்டரோ அவங்கள பற்றி யாராச்சும் வெளியே வச்சுனா அவங்களுக்கு அவர் ஜிஞ்சா கிடைப்பார். ஆனால் இதே இப்போ வந்து வாசன் மாதிரி யாராச்சும் அடிமட்ட இடத்துலேருந்து நல்ல மேலே வராங்கன்னா அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ண பிடிக்காது. ஏன்னா அவனுக்கு பொறாமை. ஏன்னா இவ்வளோ காலம் அவன் இருக்கான், அவனுக்கே ரெக்கக்னிஷன் கிடைக்கல. ஸோ நம்மள மாதிரி ஒரு பையன் ஜஸ்ட் ஒரு பைக்கு, ஒரு ஃபோனு, ஒரு கேமரா வச்சு சரியா இவ்வளோ பெரிய ஒரு பிராண்டே உருவாக்கியிருக்கான்னா பொறாமை வராமல் இருக்காது. நான் கடைசியாக அவனோட ஒரு ட்ரோல் வீடியோ பார்த்தேன். எனக்கு வந்து அந்த ட்ரோல் வீடியோ நினச்சிட்டு இருக்காரு அவர் வந்து ரொம்ப காமெடியாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு. ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கான் தெரியுமா. அவன் பேர் வந்து அஹமத் மீரான். ஸோ பேசிக்கலாக ஒரு முஸ்லீம்க்கு வந்து இருக்கக்கூடிய குவாலிட்டிஸில் ஒன்று தான் நம்ம வந்து இன்னொருத்தவங்களை நம்ம வந்து கேலி பண்ணி பேசக்கூடாது, இன்னொருத்தவங்களை நம்ம வந்து மனசு உடையிற மாதிரி பண்ணக்கூடாது. அப்போ அதுலேயே அவன் வந்து அவுட் ஆகிட்டான். கடைசியாக வந்து மீரா மித்துன்னு ஒருத்தங்களை பற்றி பேசி அப்படியே ஒரு கார் வாங்கினான். அவன் மானம் கெட்டவன் தெரியுமா. அவன் உண்மையிலேயே ஒரு மானம் கெட்டவன் தான். ஸோ டிடிஎஃப் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ணவங்களாம் கண்டுக்காதீங்க. வாசன் உண்மையிலே நல்ல பையன். ஸோ படம் நல்லா வருதோ இல்லையோ நம்மள மாதிரி ஒரு பையன் நல்லா முன்னுக்கு ஏறி வரான்னா அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி நம்ம எப்போவுமே நம்ம விட்டு கொடுக்காமல் இருந்தாலே போதும் ஸ்குவாட். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரோட்டில் வந்து நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் நிப்பாட்டிங்க. ஜும்மாவுக்கு போகணும். இன்னும் ஒரு ½ hour. அதான் இந்த கடையில் ஸ்டாப் பண்ணேன். இந்த கடையில் வந்து எல்லாருக்கும் பார்ப்போம். அப்பா ada makanan apa? Kanan buah berangan saja. Ini apa? Buah berangan. Boleh tengok? Oh ini. Okey. Oh ini sama? Itu salak. Oh. Itu buah salak. Okey, ini buah berangan. Buah berangan. Okey. Buah apa? Setengah 18. Okey. Ini apa? Itu ada popcorn. Itu ada dadih. Okey, satu dadih. Satu dadih. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பைக் அங்கே இருக்குது. ஸோ இந்த அண்ணன் கடையில் தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு விதமான ஜெல்லி. ஸோ நமக்கு டயர்டுக்கு இது நல்லாயிருக்கும் சாப்பிட. Abang jual makanan macam nasi Depan sana. depan. Nanti depan traffic light tu ada Petronas Shell kan. Di depan Petronas tu ada kedai makan. Sini kalau jual macam-macam ada banyak customer. Ini jalan kosong. Biasa sini berangan sajalah. Ya. Kita fokus pada buah berangan. Ya ke? So ada bisnes? Alhamdulillah. Ada. Okey. Kalau biasa hari weekend ni macam ni nak start weekend. Ya. Biasa ramai lah datang beli. ஸோ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நான் சொன்னேன் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோறு அதெல்லாம் விற்றா நல்லா இருக்கும்ல, ரோடு ஃபுல்லாகவே ஒரு கடை இல்லை, எம்டியாக இருக்குது ரோடு. அவர் சொல்கிறார் வந்து இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு விதமான விதையன் விற்கிறார், அது மட்டும் தான் நல்லா போகுது, அது அப்படியா. ஸோ ஓகே நல்லது தான். ஸோ நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஜூமாவுக்கு போய்க்கலாம். ஓகே ஸ்குவாட், அப்படின்னா நம்ம வந்து
இந்த இடத்துல கொஞ்சம் ஜெல்லி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஓகேப்பா, ஸோ டேக் கேர். Apa nama YouTube? ட்ராவலோ கப்பல். Yeah? ட்ராவலோ கப்பல். Traveler? கப்பல். நீ ஓகேவா? Saya subscribe. ஓகேவா, Thank you. தேங்க்யூ. Hati-hati Mando. தேங்க்யூ. ஓகே ஸ்கூல் அப்படின்னு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக ஒரு சொன்னால் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னலில் ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மஸ்ஜித் வந்துடும்னு. ஸோ மஸ்ஜித் போய் பார்ப்போம். ஓகே ஸ்குவாட் அப்படின்னா ஆல் செட். அப்படியே மஸ்ஜிது போயிட்டு தான் பார்ப்போம். ஸோ இந்த ஏரியாவோட பேர் பார்த்தீங்கன்னா முஅzzam ஷா. ஸோ அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் கேட்டேன் இந்த முஅzzam ஷானா என்ன அர்த்தம். நான் சொல்ல அவருக்கே தெரியாதான், அவர் பிறக்கும் போது இந்த பேர் தானா. ஸோ அவருக்கு பெருசாக தெரியாது அப்படின்னாரு. ஓகே, ஆனால் இந்த நேம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது முஅzzam ஷான்னு சொல்கிறது. ஸோ அதனால தான் கேட்டேன் அவர்கிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போனா சிக்னலில் வந்து ரைட் எடுக்க சொன்னார். சிக்னல் வந்துருச்சு, பார்ப்போம். ரைட் எடுத்த மஸ்ஜித், அதோ இருக்கு மஸ்ஜித். ஓகே, சூப்பர் சூப்பர். பார்க்கிங் ஒரு சரியான இடம் கிடச்சா நல்லாயிருக்கும். பைக்கு நம்ம கண் முன்னாடியே இருக்கிற மாதிரி பார்க்கிங் இல்லை. ஃபுல்லாக ஓகே பார்க்கிங்காக இருக்குது. ஓகே, என்ன ஹேண்டிகேப்னு அர்த்தம் சொல்கிறீங்க. ஓகே ஸ்குவாட் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. அதான் போடுறாங்க. ஸோ நான் சும்மா முடிச்சு நான் பேசுகிறேன். ஓகேங்க, அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட ரைடு பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது வந்து ரைடு வந்து நம்மளுக்கு என்னாச்சுன்னா வந்தவே நம்மளோட கோப்ரோ வந்து ஹேங் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ½ அன் ஹவர் டிஸ்டன்ஸோட வீடியோ நம்ம கேப்சர் பண்ண முடியும். நானும் கோப்ரோ ஆன் பண்ணி பேசி வரேன். என்னடா வீட்டுக்கு வந்தும் என்னடா இப்போ ப்ராப்ளமாக இருக்குன்னு பார்த்தா அப்படியே ஹேங் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த ஒரு சின்ன சீன் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதோடு நம்ம வந்து ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ என் பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், செம்ம ஹாஸ்டலு, நிறைய பேரோட சிக்னேச்சர்ஸ் அது எல்லாமே இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன பிளானா, நம்ம வந்து நாளைக்கு இங்கேருந்து வந்து ஒரு பழைய ஒரு மைனிங் ஒன்று பண்ண இடம் ஒன்று இருக்குது, அதை பார்க்க போகிறோம். அங்கேருந்து இங்கே வந்து கொஞ்சம் ஒரு ஃபேமஸான ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சை நாளைக்கு அந்த 2 இடத்துக்கு போகிறோம். பட் 2யும் வந்து ஒரே வீடியோவில் கண்டினியூ பண்ண முடியுமா இல்லைன்னு தெரியல. பட் 2 வீடியோ நான் எடுப்பேன். அதுக்கப்புறம் 16ஆம் தேதி நம்ம திரும்ப வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிற ரைடு. ஓகே ஸ்குவாட், அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். திரும்ப வந்து உங்களை வந்து அடுத்த வீடியோவில் மீட் பண்ண ஸ்குவாட். ஓகே ஸ்குவாட், டேக் கேர் ஸ்குவாட், பை.